இவைகள் அஞ்சாது கண்டு மனிதாடி ரவுத்திரம் பல்லகே யாருக்கும் மஞ்சோம் எதற்கும் மஞ்சோம் எங்கும் மஞ்சோம் எப்போது மஞ்சோம். தமிழ் பேசும் தமிழர்களுக்கு வணக்கம். இது உங்க ஜேஎஸ் டெக்னாலஜி. இயற்கை யாருக்கு? இயற்கை எப்படி உருவாச்சு? யாருக்கு சொந்தம்? இயற்கை பறவைக்கா, விலங்குகளுக்கா, இல்ல மனிதர்களுக்கா? இப்படி நிறைய கேள்விகள் இருக்கும். ஆனா இயற்கை யாருக்குமே சொந்தம் கிடையாதுங்க. இயற்கை உலகில் இருக்கிற எல்லா உயிருக்கும் பார்த்தீங்கன்னா இயற்கை பொதுவானதுதான். பல மில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி இந்த பூமி ஒரு சூரியன் மேல ஒரு எரிக்கல் பட்டு அது பிரிஞ்சு வந்து அப்படித்தான் இந்த பூமி உருவாச்சுன்னு பேசிக்கிறாங்க. அப்படி பூமி உருவாகி ரொம்ப வருஷம் கழிச்சு தான் இயற்கைன்னு ஒன்று உருவாச்சு. அந்த இயற்கை பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு எல்லாத்துக்கும் பொதுவானதுதான். அப்படிப்பட்ட இயற்கை பார்த்தீங்கன்னா எப்பவுமே கோவப்படாது, ரொம்ப அமைதியானது. இயற்கை கடவுளோட வரப்பிரசாதம் கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட இயற்கை எப்போ ரிவெஞ்ச், அதாவது கோவப்படுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு உயிரோட ஆதிக்கம் எப்போ அதிகமாகுதோ அப்பதான் இயற்கை கோவப்படும். அதுக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சொல்ற கேளுங்க. இந்த உலகத்துல கிட்டத்தட்ட ஒரு 66 மில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி டைனோசர்ஸ் அப்படின்னு ஒரு இனம் இருந்துச்சு, உயிரினம். அந்த உயிரினம் இப்ப இல்லை. அது எப்படி அழிந்ததுன்னா, டைனோசர் பார்த்தீங்கன்னா 66 மில்லியன் வருடத்துக்கு முன்னாடி பூமியில வந்துச்சு. டைனோசரோட ஆதிக்கம் அது ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அப்பதான் முதல்ல இயற்கை கோவப்பட்டுச்சு. அதாவது 66 மில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி ஒரு ஆஸ்ட்ராய்டு, ஒரு எரிக்கல் ஃபர்ஸ்டா வந்து பூமியை தாக்குச்சு. அந்த எரிக்கல்லோட பேர் பார்த்தீங்கன்னா 6 இம்பேக்டர் அப்படின்னு சயின்டிஸ்ட் சொல்றாங்க. அது பார்த்தீங்கன்னா 66 மில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி மெக்சிகோவில் 6 அப்படிங்கிற ஒரு பிளேஸ்ல வந்து அட்டாக் ஆச்சு. உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு ஆஸ்ட்ராய்டு, அதுவும் முதல்ல உலகத்தை தாக்கிய ஆஸ்ட்ராய்டு அது மட்டும்தான். இப்போ அந்த ஆஸ்ட்ராய்டு விழுந்தங்காட்டி தான் இப்போ பூமி பார்த்தீங்கன்னா 23.5% பார்த்தீங்கன்னா ஸ்லாண்டிங்காக இருக்குது. அதாவது 23.5% ஸ்லாண்டிங்காக இருக்க காரணம் அந்த ஆஸ்ட்ராய்டு தான். அந்த ஆஸ்ட்ராய்டுல பார்த்தீங்கன்னா இயற்கையின் முதல் சீற்றம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நிறைய இயற்கை சீற்றம் வந்துருக்குது. எடுத்துக்காட்டுக்கு 2004 நம்ம சென்னையில் சுனாமி வந்துச்சு. இப்போ 2004 இப்போ இருக்கிறது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 100 வருடத்துக்கு, அதாவது எவ்ரி 100 இயர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 100 வருஷம் கழிச்சு ஒரு மிகப்பெரிய பேரழிவு வரும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 1720 அப்போ பிரான்ஸ்ல இந்த கிரேட் பிளேக் ஆஃப் மார்செயில் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு நோய் வந்து தாக்குச்சு. அதுல கிட்டத்தட்ட 10,000 பேர் வந்து இறந்துருக்காங்க. அதுக்கப்புறம் 1820 பார்த்தீங்கன்னா ஏசியன் கான்டினென்ட்ல ஃபர்ஸ்டா காலரா பெண்டமிக் அட்டாக் ஆச்சு. அந்த காலரா பெண்டமிக்ல பார்த்தீங்கன்னா உலகத்தையே ஒரு ஆட்டி பிடிச்ச நோய்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் 1920 இந்த 1920 பார்த்தீங்கன்னா ஸ்பானிஷ் ஃப்ளூ, அதாவது இந்த ஸ்பானிஷ் ஃப்ளூ வந்து அட்டாக் ஆச்சு. இது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பானிஷ் ஃப்ளூ தான் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே மிக கொடூரமான சம்பவம்னு சொல்லலாம். அதாவது குவார்டர் ஆஃப் த வேர்ல்டு, அதாவது உலகத்தில் இருக்கிற 25% மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பானிஷ் ஃப்ளூல இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. ஸோ இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா இப்போ 2020 இப்போ உலக மக்களே உச்சரிக்கப்படுற ஒரு சொல் கொரோனா. இந்த கொரோனா வைரஸ் பார்த்தீங்கன்னா 2020, அதாவது இப்போ 100 வருடங்களுக்கு பின்னாடி வந்த ஒரு மிகப்பெரிய பெண்டமிக் இப்போ ரன்னிங் இருக்குது இந்த கொடூரமான கொரோனா வைரஸ். இதெல்லாம் வேற எதுவுமே இல்லை, இயற்கையோட எதிரொலின்னு சொல்லலாம். அதாவது ரிவெஞ்ச் ஆஃப் நேச்சர். நம்ம இது வரைக்கும் நேச்சரை எவ்வளவோ கஷ்டப்படுத்திட்டோம், அதுக்கான ரிவெஞ்சா தான் இது வருது. இது எத்தனை பேர் நம்புறீங்கன்னு தெரியல, ஆனா இட்ஸ் ட்ரூ, இது உண்மை. நம்பாதவங்க போங்க, அது எனக்கு ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. இந்த உலகத்துல நம்ம என்ன செய்யறோமோ அதுதான் நமக்கு திருப்பி வரும்னு சொல்லுவாங்க. இது முழுக்க உண்மை. எல்லாத்தையும் வச்சு ஒன்று சிம்பிளா சொல்லலாம், நம்ம இயற்கையை அழிச்சோம், இயற்கை இப்போ நம்மள அழிக்குது. இது ஒண்ணுதான் ரீசன், இதை தவிர வேற ரீசன் சொல்ல முடியாது. இந்த உலகத்துல இது வரைக்கும் எக்கச்சக்கமான ரெவல்யூஷன், அதாவது புரட்சி நடந்திருக்குது. எடுத்துக்காட்டாக நம்ம முதல் உலக போர், ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் வார், அப்புறம் 2வது உலக போர், செகண்ட் வேர்ல்ட் வார். இது எல்லாம் ரொம்ப கொடூரமானது இந்த கொரோனா வைரஸ் தான். ஏன்னா இது நம்ம வந்து கண்டுபிடிக்கவே இல்லை. அதாவது ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் வார், செகண்ட் வேர்ல்ட் வார் அப்படின்னா கூட ஆயுதங்களை கொண்டு போய் போட்டுருவாங்க. ஆனா இதுக்கு எந்த ஆயுதம் தேவையில்லை. நம்ம விடுற மூச்சே நமக்கு எதிர்தான். நம்ம ஒவ்வொரு மூச்சு விடுறதும் இந்த வைரஸ் பரவுது. இது வரைக்கும் இதுக்கு மருந்தே கண்டுபிடிச்சது இல்லை. சைனா ஆரிஜினேட் ஆன இது இப்போ கிட்டத்தட்ட வேர்ல்டு எல்லா கண்ட்ரீஸ்க்கு பரவிடுச்சு. ஸோ இட்ஸ் த பிக்கஸ்ட் பேண்டமிக் இன் திஸ் சென்ச்சுரி. இந்த 21ஆம் நூற்றாண்டிலே ஒரு வரலாற்று மிக்க ஒரு சம்பவம், ஒரு பேரழிவுனா இந்த கொரோனா வைரஸ் தான் சொல்றோம். இது வந்து மீண்டும் வரக்கு நம்ம கவர்மெண்ட் நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம அதை ஃபாலோ பண்ணாதான் இது வந்து மீண்டும் வர முடியும். ஸோ நம்ம இயற்கையை பாதுகாத்தோம்னா இந்த உலகத்தை காப்பாற்றுற மாதிரி. இவ்வளவு சொல்லி கேட்காம இயற்கை அதுக்கிட்ட போறோம்னா இந்த உலகத்தை அழிவுறுதி யாருமே காப்பாற்ற முடியாது.
இந்த வீடியோவை இந்த விஷயத்தை நம்ம தானே நம்ம அடிப்பாங்க. ஐ டோன்ட் கேர். எனக்கு எந்த ஒரு லாபம் நட்டம் வரதில்லை, நன்மைக்காக சொல்கிறேன். அப்படி இந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஜேஎஸ் டெக்னாலஜியில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறேன். நன்றி, வணக்கம். தீயவைகள் அஞ்சாது கண்டு மனிதாதி ரௌத்திரம் பலகே ரௌத்திரம்